ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, மாதவிடாய் காலங்களில் பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மாதவிடாய் காலங்களில் அனைத்து பெண்களுக்கும் உடல் சோர்வு என்பது கண்டிப்பாக இருக்கும். அதிலும் சில பெண்களுக்கு சோர்வோடு சேர்த்து எரிச்சல், நர்வஸ், உடல்வலி போன்றவையும் இருக்கும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் பெண்கள் பெரிய வேலைகளை இழுத்து போட்டு கொள்ளாமல் ஓய்வானது எடுக்க வேண்டும். இப்போது மாதவிடாய் காலங்களில் என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்ப்போம். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கீரை வகைகளில் உணவில் அதிகமாக சேர்த்துக்கணும். மேலும் பால், தயிர், பாதாம், வெண்டைக்காய் போன்றவற்றையும் சாப்பிட வேண்டும். விட்டமின் பி நிறைந்த உணவில் சேர்த்துக்கணும். வாழைப்பழம், மீன், தர்பூசணி போன்றவற்றை சாப்பிடுவதால் மாதவிடாய் வலியானது குறையும். அதிக வயிற்று வலி உடையவர்கள் தண்ணீரை அதிக அளவு பருக வேண்டும். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் அதிக அளவு சாக்லேட் சாப்பிடுவதால் டென்ஷன், நர்வஸ் போன்றவையெல்லாம் குறையும். நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் பசி எடுக்காது. அவர்கள் கொய்யாப்பழம், கோதுமை, பீன்ஸ், புரோக்கோலி, பப்பாளி போன்றவையெல்லாம் சாப்பிடலாம். இதெல்லாமே பார்த்து சாப்பிட்டிங்கன்னா மாதவிடாய் காலங்களில் வயிற்று வலி மற்றும் சோர்வு இல்லாமல் பார்த்துக்க முடியும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.